ப்ரைஸையும் வந்து குறைச்சி தள்ளுபடி கொடுத்து இன்றைக்கி 3 ஏசி வாங்கியிருக்கிறோம். சூப்பர். வாட்டர் டிஸ்பென்சரி வாங்கியிருக்கிறோம். அதனால் எல்லா மக்களும் இந்த வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸுக்கு வரணும். ஏசியோட ஆஃபர் ஒன்று சொல்லிடுறேன் சார். ஓகேங்களா, எக்ஸ்க்ளூசிவ் உங்க சேனலுக்காக கொடுக்குறேன் சார். தேங்க்யூ. ஓகேங்களா, டுவல் இன்வெர்டர்ல 10 வருஷம் வாரண்டியோட 5 வருஷம் மதர் போர்டு வாரண்டியோட 39,990க்கு அது எடுத்தீங்க அப்படின்னா 10,000 மதிப்புல சோஃபா ஒன்று ஃப்ரீயா கொடுத்தலாம் சார். சார் அது வேற லெவல். ஹெவி குவாலிட்டி டாப் லோடு. ஆமா, ஓகே, சரிங்களா. ஏன்னா குவாலிட்டி எனக்கு தெரியும், சும்மா பாய் வார்த்தையில சொல்லல. டாப் லோட் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு என்ன gift கொடுக்கலாம்? சீலிங் ஃபேன் கொடுத்துடலாம். 2,000 ரூபாய் மதிப்புல சீலிங் ஃபேன், அதுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட அந்த ஃபேனுக்கு. ஆமா, 26,990 ரூபாய்க்கு 110 ஏசி கொடுக்குறோம். 10 வருஷம் வாரண்டியோட. ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் எல்லாமே இருக்கு. A to Z இருக்கு சார். ஓகே, குவாலிட்டி தான் வேற லெவல். சரிங்களா, வாய் வார்த்தையில 10 வருஷம் வாரண்டி. செமிக்கு 10 வருஷம் வாரண்டி போட்டுருக்கு. அப்பா, சாம்சங், சோனி, எல்ஜி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து 65 இன்ச் ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுத்துடலாம். ஹையர் சொன்ன மாதிரி 12 வருஷம் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு 40 ஏசி வந்திருக்கு ஹிட்டாச்சில. ஓகே, ஹிட்டாச்சி பிராண்ட்ல இன்க்ளூடிங் கேஸோட. மெயினான விஷயம் என்னன்னா 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. சூப்பர். இது நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணா வராது. ஃபர்ஸ்ட் வர கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்டா நீங்க ரேட் பிரைசிங் எடுத்துக்கலாம். இது கூட இல்லாம 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. நான் 15 இயர்ஸா சர்வீஸ் இன்ஜினியர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ டாப் த இயர் ஆஃப் அவார்டே வாங்கியிருக்கோம். லாய்ட்ல லாஸ்ட் 3 இயர்ஸா நாங்க தான் உங்களுக்கு நம்பர் 1ல இருக்கோம் சென்னையில. சூப்பர் சார். புது மாடல், லான்ச்சிங் மாடல் இது. 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி வரும். அண்ட் மதர் போர்டுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும். ஃபைன் ஒன் கன்வெர்ட்டபிள் இது. காப்பர் காயில் 100% காப்பர் காயில். ஓகேங்களா, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் தான். ஸ்டெபிலைசர் இல்லாம ஆப்ரேட் பண்ணலாம். கம்ப்ளீட் வாரண்டி 5 வருஷம். மறந்துடாதீங்க, நான் இன்வெர்டர் ஏசியா இருந்தாலும் இன்வெர்டர் இருந்தாலும் சரி. ஹையர்ல கன்வெர்ட்டபிள் மாடல், ஓனிடா, அண்ட் டைக்கின், ப்ளூ ஸ்டார், மல்டி செக்மெண்ட் லைவ்ல பார்த்தா ஹையர் ஓடி இருக்கும். அது இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஏசிக்கு மட்டும் கிடையாது, ஃப்ரிட்ஜுக்கு இருக்கு, வாஷிங் மெஷினுக்கு இருக்கு. ஓகே, காட்ரேஜ் இருக்கு. ஓகே, சோ லாய்ட் இருக்கு, ஹையர் எல்ஜி, சாம்சங் இருக்கு. இதுல எக்கச்சக்கமான நல்ல பிராண்டுமே இருக்கும். நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு மிக்ஸி ஃப்ரீயா கொடுத்துறேன். மிக்ஸி ரெஃபர் பண்ணுங்க. இந்த சேனல் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், இதுல சொல்லி இருக்கீங்கன்னு கண்டிப்பா சார் கொடுத்துருவாங்க. 11,990 டாப் லோட் தரேன் சார். டாப் லோட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துறேன். 10 வருஷம் வாரண்டியோட. சூப்பர். அதுக்கு அடுத்து ஹேவல்ஸ் பிராண்ட்ல லாய்ட், அதுக்கு அடுத்து காட்ரேஜ் 8 kgல போஸ்ட், ஜெர்மன் இன்ஜினியரிங் 7.5 ஃபர்தர் டச் மாடல் இது. ஐஎம்பி இருக்கு, சாம்சங் இருக்கு, ஓகே, எல்ஜி இருக்கு. எல்லாமே டாப் அண்ட் மாடல் தான். இன்பில்ட் ஹீட்டரோட மாடல். அப்படியே ஓகேங்களா. ஓகே, வெல் ஃபுல்ல எல்லா செக்மெண்ட்டுமே இருக்கு, எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குங்க. ஃப்ரண்ட் லோட்ல எல்லா மாடலுமே இன்பில்ட் ஹீட்டரோட வரும். என்னது இன்பில்ட் ஹீட்டரோட வரும்? 21,990 வாஷிங் மிஷின் சார். ஃப்ரண்ட் லோட் கொடுக்குறோம். ஃப்ரண்ட் லோட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2,000 எடுத்துக்கலாம் சார். பழைய மிஷின் அது என்ன கண்டிஷன்ல? எனி கண்டிஷன் சார். என்ன கண்டிஷன்? உங்களுக்கு ஸ்பேர் இருந்தா போதும் சார். 8 kg இருக்கு, 9 kg இருக்கு, ஓகே, 14 kg இருக்கு. 14 kg இருக்கா? ஓகே ஓகே, 14 kg ஸ்டார்டிங் ரேஞ்ச் 4,400 ரூபாய்க்கு தரேன் சார். இது 4,400 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் 7.5 kg கொடுக்குறேன் சார். சூப்பர் சார். டிவில வந்து பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் சார். அப்பா, ஓகேல இருக்கிற எல்லா பிராண்டுமே அவ்வளவுதான். ஒன்லி பிராண்ட். ஒரு தியேட்டரே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா சார். இது 55 இன்ச் டிவி. 55 இன்ச் ஸ்டார்டிங் ரேஞ்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட 30,990 தரேன் சார். சூப்பர் சார். 30,990க்கு 55 இன்ச் தரேன். 8,990 ரூபாய்க்கு ஓகே ஸ்மார்ட் டிவியே கொடுத்துட்டு இருக்கோம். 1,190 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார். சூப்பர் சார். வேற சீலிங் ஃபேன் வெறும் 1,190 ரூபாய்க்கு சீலிங் ஃபேன் கொடுத்துறாங்க. சூப்பர் சார். 27,999 ஸ்டார்ட் ஆயிடுது. ஆமா சார். ஏசி 110 அதுல இருந்து ஒரு அடிஷனல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறலாம். சூப்பர். நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். ஆமா. அப்படியே 29,999 29,999 110 ஏசி. சூப்பர். ஒன்ஸ் ஏசி போட்டாங்களா டென்ஷனே இருக்க கூடாது. அதெல்லாம் 12 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி இருக்கு. இது அயன் பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு வாட்டர் பால் ஃப்ரீ. நம்ம கடையில எந்த பொருள் வாங்கினாலும் அஷ் gift தான். வேற லெவல். ஓகேங்களா, 350 ரூபாய்க்கு அயன் பாக்ஸ் கொடுக்குறோம் சார். 350 ரூபாய்க்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட. ஆமா சார். 11,000 ரூபாய்க்கு 50% டிஸ்கவுண்ட் கொடுத்து 5,500 ரூபாய்க்கு ஸ்டவ் கொடுக்குறோம் சார். அப்படியே புல்லட் லாக் பீரோஸ், ஹெவி டியூட்டி புல்லட் லாக் பீரோ. ஓகே ஓகேங்களா, எல்லாமே கஸ்டமைஸ் தான். காட் வித் பெட், பில்லோ, பெட்ஷீட் கவர் ஃபுல் செட்டே சொல்றேன். ஓகே, 19,990 கொடுக்குறோம். 19,990க்கு ஃபுல் செட் கூட இல்லாம வாங்குற பொருள் எல்லாமே ஆன் ஸ்பாட் டெலிவரி. மெயினான விஷயம் தான். இப்போ இந்த ஸ்டுடியோ பார்த்துருப்பீங்க. வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ங்க சென்னையில் மூலக்கடையில் தான் இருக்காங்க. மூலக்கடையில் இந்த மூலக்கடை பிரிட்ஜ் உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து உங்களுக்கு சண்முகா தியேட்டர் இருக்குது. இங்கே மூலக்கடையில் சண்முகா தியேட்டரு. இது வந்து ரெட்டில்ஸ் ரோடு. நீங்கள் ரெட்டில்ஸில் வர இருந்தாலும் இந்த பிரிட்ஜ்லேருந்து இறங்கலாம். இல்லை இந்த சைடு நீங்கள் பேரிஸ்லேருந்து வர மாதிரி இருந்தாலும்
இந்த பிரிட்ஜி தான், இந்த மூலக்கடை பிரிட்ஜி தான் உங்களுக்கு லேண்ட்மார்க்கு. அது மாதிரி சண்முகா தியேட்டர் இதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம வெங்கடேஸ்வர என்டர்பிரைசஸ் பிரம்மாண்டமா இயங்கிக்கிட்டு இருக்கு. இங்கதான் நம்ம வீடியோ பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம டில் எண்ட் வரைக்கும் பாருங்க. பேர் சார்? என்னுடைய பெயர் ஆர்வநாதன். சரி, எந்த ஏரியாவுல இருந்து வந்திருக்கீங்க? நான் இப்ப இங்க இருந்து அண்ணா நகர்ல இருந்து சரி வந்திருக்கிறேன். இப்ப இந்த ஆர்ஓ அசோசியேட் அலுவலகத்துக்கு ஒரு நல்ல ஏசி வாங்கணும்னு சொல்லிட்டு பல வழியா அந்த கடை ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப டிஸ்கவுண்ட் தள்ளுபடியா கொடுக்குறாங்க. அதனால அவங்க வழியா கேள்விப்பட்டு இங்க வந்த உடனே சரி திரு முனுசாமி அவர்கள் வரவேற்று ரொம்ப இந்த இருக்கிற ஏசியினுடைய கண்டிஷன் இது வந்து நம்ம மக்களுக்கு ஏற்றவாறு செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல முறை விலைக்கு சொல்லி சரி பிரைஸையும் வந்து குறைச்சி தள்ளுபடி கொடுத்து இப்படி வந்து இன்னைக்கு 3 ஏசி வாங்கியிருக்கிறோம். வாட்டர் டிஸ்பென்சரி வாங்கியிருக்கிறோம். அதனால எல்லா மக்களும் இந்த வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸுக்கு வரணும். இங்க வந்து மூலக்கடையில் இருக்கிற எருக்கஞ்சேரி மூலக்கடையில் இருக்கிற இந்த வெங்கடேஸ்வர் வந்து இதை வாங்கி பயனடையணும். தள்ளுபடி உண்டு, வரவேற்பு உண்டு, சர்வீஸும் வந்து ரொம்ப குயிக்கா ரொம்ப அன்பா விலைக்கு சொல்லி எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால எல்லா மக்களும் இதை பயனடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. நம்ம வெங்கடேஸ்வரா சார்பாகவும் மெட்ராஸ் vlog யூடியூப் சேனலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக இதை தெரியப்படுத்துங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கு ஏசி எல்லாருமே ஒரு ஐடியா பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், இது மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் என்ன இருக்கோ எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஹாய் சார், வணக்கம். மூலக்கடை வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் சென்னை. ஸோ நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர். ஆல்ரெடி நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, சார் வீடியோலேயே நிறைய கொடுத்துருப்போம். இப்போ எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ஆஃபர் நிறைய போட்டிருக்கோம் ஏசியில். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, புது ப்ரைஸிங்குமே மாறிடுச்சு. 10 to 20% உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பழைய ப்ரைஸில் ஆப்ரேட் பண்ணுறதுக்காகவே ஃபுல் ஸ்டாக்கை நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? 500 நம்பர்ஸ் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வர கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்ட்டாக நீங்கள் ரேட்டு ப்ரைஸிங் எடுத்துக்கலாம். இது கூட இல்லாமல் 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. ஓகேங்களா? நீங்கள் அதை ஆன்லைனில் சர்ச் பண்ண கூட இது வராது. நம்ம எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் நிறையா கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் ஒரு ஏசி வாங்கினாலே ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்ருக்கோம். 2 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு மைக்ரோவன் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் லாஸ்ட் இயர் கொடுத்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. திரும்ப அகைன் கண்டினியூ பண்ணுறோம். இதெல்லாம் பல்க் ஆர்டர்ஸ் நம்ம எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு 1 ton ஸ்டார்டிங் ரேஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னா 26,990, 26,990 1 ton ஏசி கொடுக்குறோம், 10 வருஷம் வாரண்டியோட. சரிங்களா? இது 1 ton ஏசி எடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் 29,990, 29,990 1 ton ஏசியே கொடுத்துட்ருக்கோம். அதுவும் 10 years வாரண்டியோட. இது இல்லாமல் 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து கொடுக்குறோம். அதர் ஸ்டோரை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ரேட் ரொம்பவே கம்மியாக கொடுப்போம். ப்ளஸ் ஃபாஸ்ட் டெலிவரி கொடுப்போம். 0% டவுன் பேமெண்ட்ல சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு இஎம்ஐல எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ள நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா கூட மார்ச் மந்த் இஎம்ஐ கட்ட போகிறது கிடையாது, ஏப்ரல் மந்த் இஎம்ஐ கட்ட போறீங்க. ஸோ பிஃபோராக பிளான் பண்ணுங்க. ஃபாஸ்ட் இன்ஸ்டலேஷன், நீங்கள் வாங்குற ஏசி அந்த நிமிஷமே டெலிவரி கொடுக்குறேன். சென்னையிலே ஃபாஸ்ட் டெலிவரி கொடுக்குற ஒரே கடை நம்ம கடை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொடுத்துருவோம். அது இல்லாமல் சேம் டே இன்ஸ்டலேஷனுக்கு நீங்கள் இப்போ பிளான் பண்ணீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பண்ண இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வேலை நடக்கும், இன்னும் ஃபாஸ்ட்டாகவும் நடக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் வாங்குற ஏசிஸ் எல்லாமே இமிடியேட் டெலிவரி, அந்த ஃபாஸ்ட் இன்ஸ்டலேஷன். எஸ் சார், இப்போ நம்ம ஏசி சம்மருக்காண்டி மெயின் ஃபோக்கஸ் வந்து ஏசி பண்ண போறோம். இது அல்லாம நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல வேற என்னென்ன சார் டீல் பண்ணிக்கிட்டு? ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் எல்லாமே இருக்கு. A to Z இருக்கு. A to Z இருக்கு சார். ஓகே, டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி, இது மாதிரி உங்களுக்கு வாஷிங் மிஷின். ஆமா சார், ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம்ஸ், ஓகே, ட்ரெஸ்ஸிங் டேபிள், காட், பீரோ, மல்டி செக்மெண்ட் எல்லாமே இருக்கு சார். எல்லாமே அவைலபிள் இருக்கு. நம்ம இந்த செக்மெண்ட்ல நம்ம ஏசியை தான் நம்ம இந்த ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சேனல் வியூவர்ஸ் நல்ல ஏசி வாங்கணும்ப்பா, நல்ல விலை கம்மியா வாங்கணும், ஆனா அது வந்து ஹோல்சேல் ஹப்ல வாங்கணும்னு நினைப்பீங்க. நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் வந்து ஹோல்சேல் ஹப். ஆல்ரெடி நம்ம ரெகுலர் வியூவர்ஸ்க்கு தெரியும், புதுசா பார்க்குற வியூவர்ஸ்க்கு சொல்றேன். இவங்கள்ட்ட ஒரு பிக்கஸ்ட் குடோன் இருக்கு, நிறைய குடோன் இருக்கு. அதுல ஒரு ஒன் ஆஃப் த குடோனும் நம்ம போய் இப்ப காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப
இன்வெர்டர் தான். எங்க போனாலும் இன்வெர்டர். நீங்க என்ன எதிர்பார்த்து போவீங்க, எனக்கு நான் இன்வெர்டர் வேணும்னு. நீங்க எந்த சென்னையில பெரிய பெரிய ஷோரூம் போனாலும் உங்களுக்கு வந்து நான் இன்வெர்டருக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரே ஷாப்பு, ஒரே ஹோல்சேல் குடோன் தான் நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தான். அதனால நீங்க நான் இன்வெர்டர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அது இன்வெர்டர்ல என்னென்ன பிராண்ட் இருக்கோ அது எல்லாமே நான் இன்வெர்டர்ல வச்சிருக்கோம். சூப்பர், அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டியே. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம இவங்கள்ட்ட என்னென்ன இப்போ ஏசில என்னென்ன பிரைசஸ்ல அவைலபிள் இருக்கு, அது அல்லாம மற்ற அப்ளையன்சஸ் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது அல்லாம மேக்சிமம் 90% நேரா வர பாருங்க. அப்படி வர முடியாத பட்சத்துல மட்டும் ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. அது மாதிரி ஆன்லைன்ல ஃபுல்லா நான் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கேன். மினிமம் சார்ஜஸ்ல போயிட்டு இருக்கு. ஓகே, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அங்க ஏரியால இருக்கும், அவங்க லோக்கல்ல நிறைய ஷாப்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே விசாரிக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. அந்த பிரைஸை கொடுத்து சொல்லுங்க, அதோட பெஸ்டா என்னால பண்ண முடியும். சூப்பர், பண்ணி கொடுக்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு கிடைக்கும். எல்லாருமே என்ன எதிர்பார்ப்போம், இப்ப நானே இருக்கேன், நான் ஒரு ஏசி வாங்க போனா என்ன நினைப்பேன், எனக்கு பெஸ்ட் ரேட்டு கிடைக்கணும், ஹோல்சேல் பிரைஸ் கிடைக்கணும், சர்வீஸ் கரெக்டா இருக்கணும்னு நினைப்பேன். அது எல்லாமே ஒரு சேர கிடைக்கும். உங்களுடைய ஸ்கிப் பண்ணாம டில் எண்ட் வரைக்கும் பாருங்க. கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏசி ஷாப்னு சென்னைன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து நிக்கும் சார். சூப்பர். சரிங்களா? அந்த நம்ம கொடுக்குற பிரைசிங், அதுக்கு அடுத்து கஸ்டமர் ரெஃபர் பண்றது. சரிங்களா? ஒரு கஸ்டமர் ரெஃபர் பண்ணி யூடியூப் பார்த்து வரது மட்டுமே கிடையாது. கண்டிப்பா கஸ்டமர் ரெஃபர் பண்ணும்போது எங்களோட சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. கண்டிப்பா நாங்க சர்வீஸ் சப்போர்ட் ப்ராப்பரா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? பேக்கப் சர்வீஸ், பேக்கப் நீ கம்பெனி சர்வீஸ் தான் கொடுக்குறோம். எல்லா பிராண்டுமே கம்பெனி ஓரியன்ட் சர்வீஸ் தான். அதுக்கான சர்வீஸ் பேக்கப் நீங்க ஏசி வாங்கினாங்க அதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கிடையவே கிடையாது. நீங்க அதை அடுத்த எங்க கஸ்டமர் தேடி வரணும். எனக்கு அதுதான் தேவை. நான் 15 இயர்ஸா சர்வீஸ் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிருக்கேன். சோ டாப் தி இயர் ஆஃப் அவார்டே வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? நிறைய அவார்ட்ஸ் இருக்குங்க. இந்த லாயர்ல லாஸ்ட் 3 இயர்ஸா நாங்க தான் உங்களுக்கு நம்பர் 1ல இருக்கோம் சென்னையில. சூப்பர் சார், சூப்பர். ஓகே, ஃபுல்லா உங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் இருக்கு. ஆமா. சோ டைக்கின் டைரக்ட் ஃபேக்டரி விசிட் போயிருக்கோம். சோ டைக்ல பெர்ஃபார்மன்ஸ் பாத்துறோம். ஓகே, நீங்க ஒன்ஸ் பெர்ஃபார்மன்ஸா பாக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா. அதுக்கப்புறத்துக்கு குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். ஃபெயிலியர் மாடல் நாங்களே அவாய்ட் பண்ணிடுவோம். நல்லா சக்சஸ்ஃபுல் மாடல் மட்டுமே கொடுத்துருவோம். நாளைக்கு ஏதாவது இஷ்யூனா கூட கம்பெனி சப்போர்ட் இருக்கணும், அந்த மாதிரி கொடுத்துருவோம். சோ நான் ஐபிலையும் பாஷ்லயும் ஒர்க் பண்ணிருக்கேன் சார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு என்னோட சேல்ஸ். கண்டிப்பா. அதான் இவங்களுடைய இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஐபிலையும் பாஷ்லயும் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த ஷோரூமே இவங்க ஆரம்பிச்சு இவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு அவங்களுடைய நாலேஜ் இருக்குன்னு பாத்துக்கோங்க. நீங்க அவங்கள்ட்ட இருந்து ஒரு ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்க எந்த டென்ஷன் இல்லாம பெஸ்ட் பிரைஸ்லயும் உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாவும் நீங்க அந்த ப்ராடக்ட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். அது மாதிரி இவங்கள்ட்ட என்னென்ன இருக்குது சார்? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க சார், ஏசியை பார்த்துலாம் சார். ஏசில வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வைஃபை மாடல், வைஃபை லாய்டு. ஓகே, 1032 கேஸ் வரும். ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேட் மாடல், 4 வே கூலிங் சிஸ்டம், 52 டெம்பரேச்சர் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும். அப்பா, சோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்ப்ளேல உங்களுக்கு என்ன இதெல்லாம் உங்களுக்கு டைரக்டா அப்டேட் ஆயிடும். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி, காம்பரன்ஸ் வாரண்டி வேற எக்ஸ்ட்ரா வாரண்டி. எக்ஸ்ட்ரா வாரண்டி 5 இயர்ஸ் சொன்னேன் இல்லையா, அதுல டைரக்டாவே கொடுத்துறாங்க. இது நம்ம வேர்ல்பூல் புது மாடல், லான்ச்சிங் மாடல் இது. ஓகேங்களா? இது 1.5 டன் இந்த ஹெவி டியூட்டி. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3D கூல் ஆப்ஷன். இது 3D கூல் கம்ப்ரசருக்கு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி வரும். அண்ட் மதர் போர்டுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும். ஃபைன் ஒன் கன்வெர்ட்டபிள். இது காப்பர் காயில், 100% காப்பர் காயில். ஓகேங்களா? ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் தான். ஸ்டெபிலைசர் இல்லாம ஆப்ரேட் பண்ணலாம். சோ அந்த அளவு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதையும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில கிடைக்கும். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா லாயர்ல நான் இன்வெர்டர் ஏசி சொல்லிருந்தோம் இல்லையா, நான் இன்வெர்டர் பிராண்ட்ல எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கு சார். இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார், மிட்சுபிஷி, ஓஜி, மல்டி செக்மெண்ட். அதுக்கடுத்து காட்ரேஜ் பாத்தீங்கன்னா லார்ஜஸ்ட் இன்டோர்ல உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வரும். அதே மாதிரி காம்பாக்டா வேணும், எனக்கு இந்த இன்டோர் இந்த இடத்துல இப்படிதான் மாட்ட முடியும் அப்படின்னா கேரியர் மாடல். இது 110 டன் தான், இது 110 டன் தான். ஓகே, மைடியா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கேரியர் நான் இன்வெர்டர்ல, சரி இன்வெர்டர்ல வந்து லாய்ட்ல அடுத்து ஹைல கன்வெர்ட்டபிள் மாடல். ஓகே, ஓனிடா, and then டைக்கின், ப்ளூ ஸ்டார், மல்டி செக்மெண்ட் லைவ்ல பாத்தீங்கன்னா ஹை ரோடி இருக்கும். சோ இது எல்லாமே ஜஸ்ட் டிஸ்ப்ளே தான். குடோன்ல நான் ஸ்டாக்ஸ் பாத்திருப்பீங்க, நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம். அது எல்லாமே உங்க லைவ்ல காட்டுறேன். கண்டிப்பா அதை பார்க்கும்போது நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் வாரண்டி 5 வருஷம். மறந்துடாதீங்க, நான் இன்வெர்டர் ஏசியா இருந்தாலும் இன்வெர்டர் இருந்தாலும் சரி 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி நீங்க யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா எந்த டென்ஷன் இருக்காது. இது போயிருமா, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சே, இது போயிருமா, அது போயிருமா, எந்த வித டென்ஷன் ஏசின் கை வச்சிட்டாங்க அப்படினாவே 5 வருஷம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5000 வந்து 10,000 மினிமம் பில் ஆகும். கண்டிப்பா. சோ அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு 5 வருஷம் டென்ஷன் இல்லாம டென்ஷனே இல்ல போப்பா, 5 வருஷத்துக்கு அவ்வளவுதான் ஃப்ரீ. சரிங்களா? டென்ஷன். அதே மாதிரி பல ஏசியை வாங்கிட்டு நான் 8000 கொடுங்க 10,000 கொடுங்க, ஒரு கஸ்டமர் வந்து கேட்டேன், சார் 15,000 செலவு பண்ணிருக்கு சார் மதர் போர்டுக்கு அப்படின்னா. அப்பா, சரிங்களா? 2 டைம் மாத்திருக்காங்க. 2 டைம் மதர் போர்டு மாத்திருக்காங்களா.
இதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட் வாரண்டி 5 வருஷம் இருக்கும்போது அந்த டென்ஷனே கிடையாது. இப்போ அதே 30,000 ரூபாய் ஆயிடுச்சு. 2 தடவை நான் சொன்னேன் சார் இது எக்ஸ்சேஞ்ச் என்கிட்ட கொடுத்துருங்க, 5,000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் எக்ஸ்சேஞ்ச். சரி சரிங்களா, எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு பிரைசிங் போகும்போது சூப்பர் நெட் ரேட்டே கஸ்டமருக்கு 25,000 ரூபாய் வந்துச்சு ஒரு 110 ஏசி. சூப்பர். அப்ப 5 வருஷம் டென்ஷனே கிடையாது. ஆமா ஆமா. இதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. அந்த ஃபெசிலிட்டியும் நீங்க அவைல் பண்ணிக்கலாம். அது இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஏசிக்கு மட்டும் கிடையாது, ஃப்ரிட்ஜுக்கு இருக்கு, வாஷிங் மிஷினுக்கு இருக்கு. ஓகே. இப்போ ஃப்ரிட்ஜ்னா நம்மள்ட்ட என்ன ரேஞ்ச்? ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா 11,980 ல இருந்து 11,990. ஆமா சார், கொடுத்து ஃப்ளவர் பேட்டர்னே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துடலாம். ஆமா 10 இயர்ஸ் வாரண்டியோட. சூப்பர். அதுல என்னென்ன பிராண்ட் மெயின்டைன் பண்ணீங்க? வேர்ல்பூல், வோல்டாஸ் இருக்கு, வேர்ல்பூல் இருக்கு. சரி. அதுல வந்து பாத்தீங்கன்னா காட்ரேஜ் இருக்கு. ஓகே. சோ லாய்ட் இருக்கு, ஹையர் எல்ஜி, சாம்சங் இருக்கு. இதுல எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் எல்லா பிராண்டுமே இருக்கும். ஓகே. சோ அதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் சார். ஃப்ரிட்ஜ் வேற 500 ரூபாய்க்கு எடுத்த எக்ஸ்சேஞ்ச் இப்ப 2,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே. இப்போ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல போட வேண்டிய டைம் அது. சரிங்களா, சம்மர் வர போற டைம்ல கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகுது. 8 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சா சார்? ஓகே. கம்பல்சரி ஃப்ரிட்ஜ் மாத்திருங்க. கரண்ட் பில் ஆமா பெஸ்ட். அதான் நீங்க 3 மடங்கு கரண்ட் பில் கட்டிட்டு இருப்பீங்க, அதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜே வாங்கிடலாம் 6 மாசம் கரண்ட் பில் காஸ்ட் இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்களா, சோ இது டெக்னிக்கலா சொல்ல போனா இதான் விஷயம். அதான் ஒரு 10 வருஷம் மேல ஆயிடுச்சுனா 10 வருஷம் அவ்வளவுதாங்க. அதுக்கு மேல என்ன ஃப்ரிட்ஜ மாத்திருங்க, உங்களுக்கு பெஸ்ட் கரண்ட் பில்லும் இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிரும் உங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏசி வாங்குறதுன விஷயம் கிடையாது. சரி. 6 months ஒன்ஸ் கம்பெனிக்கு புக் பண்ணிடுங்க. இப்போ வந்து டைமிங் சரி, இந்த டைம் இதுக்கு சம்மர் யூஸ் பண்ண டைம். ஆமா 6 மாசமா யூஸ் பண்ணாம வச்சிருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா. உடனே கால் புக் பண்ணி சர்வீஸ் ஜெனரல் சர்வீஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏசி யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. இதான் 100% சேஃப். சேஃப் கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்களா, இதெல்லாம் இன்டிமேஷன் தான். ஆமா. இப்போ இந்த விண்டர்ல வந்து எல்லாமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபுல் மாஸ்டர் ஃபார்ம் ஆயிருக்கும். ஆமா. எடுத்த உடனே டஸ்ட் அலர்ஜி வரும். கண்டிப்பா. குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. சோ அது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி ஃபுல்லா ஒரு வாட்டர் வாஷ், ஜெனரல் செக்அப் எல்லாம் கரெக்ட்டா இருக்கா, அதுக்கப்புறம் கம்ப்ரசர் கரெக்ட்டா ரன் ஆகுதா, ஃபேன் ரன் ஆகுதா, போர்டு கரெக்ட்டா இருக்கா, எல்லாமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்றது பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா. இது ஒரு சின்ன அட்வைஸ். கஸ்டமர் கேர் புக் பண்ணாலே போதும் சார், அவங்க வந்துருவாங்க. நீங்க பீக்ல கொடுத்துட்டு அவங்க பிஸியா இருக்க டைம்ல ஆரோக்கிய வேலை பார்க்கறதோட ஃப்ரீயா இருக்கும்போது இப்பவே ஜெனரல் சர்வீஸ் பண்ணிடுங்க. ஆமா உங்களுக்கு இருக்க ஏசிங்கள இப்போ ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கண்டிப்பா. இப்போ பிகினிங்ல வேற நானே பண்ண முடியும் அப்படின்னா நீங்களே நெல் ஃபில்டர் எடுத்து க்ளீன் பண்ணியா போட்டுடுங்க. சரிங்களா, அதையாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிருங்க. கண்டிப்பா. அதை பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணா சூப்பர் சூப்பர். ஓகே. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்ல எப்படி பண்ணனும், எதை யூஸ் பண்ண கூடாது, அது சிம்பிள் சாம்பிள் பாருங்க. ஓகே. இந்த ஃப்ரிட்ஜ் பொறுத்தளவுக்கு ஒன்ஸ் வாங்கிட்டோம், ஐஸ் கட்டிருச்சு உள்ள அப்படின்னா டீஃப்ராஸ்ட் போட்டோன்னா 10 days ஒன்ஸ் பிரஸ் பண்ணணும். அதை பண்றது கிடையாது. டேரக்டா என்ன பண்றாங்க, ஒரு சில கஸ்டமர்ஸ் டைரக்டா ஒரு கம்பி எடுத்து சொல்லிடுவாங்க ஃப்ரீசர் பாக்ஸ்ல. அது அவ்வளவுதான், முடிஞ்சு. ஓகேங்களா, சின்ன ஊசி அளவுக்கு ஏறினாலுமே அது டேமேஜ் ஆயிடும். அவ்வளவுதான். டோட்டலா காயில் மாத்தணும். ஆமா. அவுட்டர் கண்டென்சர் காயில் மாத்தணும். ஓகே. கேஸ் சார்ஜிங் பண்ணணும். கை வச்சா 4,000 இருந்து 5,000 ரூபாய் வந்துரும். அதனால ஒண்ணுமே இல்லங்க. அதனால டீஃப்ராஸ்ட் போட்டா 10 days ஒன்ஸ் பிரஸ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அது வந்து டீஃப்ராஸ்ட் ஆயிரும். ஒண்ணு. அதே மாதிரி இந்த கேஸ் கட்டை ப்ராப்பரா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த கேஸ் கட்ல அழுக்கு சேர்ந்துச்சு அப்படினாவே டோர் வந்து சரியா ஃபிக்ஸ் ஆகாது. கரெக்ட். ஃப்ரெஷ் ஏர் உள்ள போகும். கண்டிப்பா. அப்ப அந்த ஃபால்ட் கிரியேஷன் ஆரம்பிக்கும். கண்டிப்பா. அப்ப என்ன ஆகும்னா உள்ள கூலிங் இல்லாம தண்ணி சொட்டிங் வரும். சரிங்களா, அந்த ப்ராப்ளம் ஓகேங்களா, கீழ துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் தான் விஷயம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஃப்ரீசர் வைக்கும் போது கவர்ல போட்டு வைங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ரீசர்ல கவர்ல போட்டு பாக்ஸ்ல போட்டு வச்சு சேஃப். சரிங்களா, அதே மாதிரி சில்லர் ட்ரே, இந்த சில்லர் ட்ரேல வந்து பால் பாக்கெட் வச்சிருக்கோம், இத வச்சு நம்ம போட்டுருக்கோம். சம்டைம்ஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா அது உடைஞ்சிரும். உடனே இமிடியேட்டா எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போடுறோம். இங்க ஒரு ட்ரே ஒன்னு கொடுத்துருக்கோம். ஆமா. கீழ இந்த வாட்டர் வரதுக்கு உண்டான ட்ரே. ஆமா. இந்த ட்ரேல போய் பிளாக் ஆச்சு அப்படின்னா அது தண்ணி போவாது. உள்ளே நின்று உள்ள தண்ணி வந்துகிட்டே இருக்கும். கரெக்ட். சரிங்களா, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். எதனாலனா நீங்க இதுல இந்த பால் லீக்கேஜ், இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வைக்கும் போது போய் அதுல போய் டஸ்ட் அடைச்சிடும். அதனால நீங்க கவர்ல போட்டு வைக்கணும். லீக்கேஜ் இருந்தா இமிடியேட்டா எடுத்து அதை வாஷ் பண்ணிருங்க, வேலை முடிஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு எவ்ரி ஒரு 1 மந்த்துக்கு ஒருக்கா எடுத்து தொடச்சி கிளீன் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சரிங்களா, இதெல்லாம் ஒரு பேசிக். இது ஆமா ஒண்ணு. இன்னொரு நீங்க இந்த சின்ன விஷயத்தை பண்ணலாம்டாக்கா பெரிய செலவுல வந்து முடியும். கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 5 years எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா, இந்த ட்ரே இருக்கு இல்லையா, இந்த ட்ரேல தண்ணி தங்கும். 90% ட்ரை ஆயிடும் எல்லா ஃப்ரிட்ஜ்லயுமே. ஆகாத பட்சத்துல நம்ம எடுத்து கிளீன் பண்ணி அதை எடுத்து அது ஒரு 10 days ஒன்ஸ். கண்டிப்பா. ஓகேங்களா, கொசு அங்க இருந்தா மெயினா ஆரம்பிக்கும். வீட்டுல நம்ம அவாய்ட் பண்ண விஷயம் இது ஒரு விஷயம். இது ஒண்ணு. ஒரு வீட்டுல ஃப்ரீயா இருக்கும் போது ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வேலை அது. எடுத்து கிளீன் பண்ணி விட்டுருங்க. அதுல ஒரு சின்ன ஓஸ் மாதிரி வச்சு கூட இது பண்ணி விட்டு இது பண்ணி விட்டுருங்க. அதுல நிறைய டெக்னிக் இருக்கு. அதுல இருந்து கழட்ட வரலையா, ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிடுங்க, பிளக் எடுத்துருங்க. எடுத்துட்டு டைரக்டா பக்கத்துல உட்காந்து
சின்ன ஒரு கரண்டி மாதிரி அதை வச்சு அவ்வளவுதான், சிம்பிள் வேலை, அவ்வளவுதான். இதெல்லாம் செய்யணும் கண்டிப்பா, இதெல்லாம் செஞ்சா ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கும், உங்களுக்கு செலவும் வராது. ஒண்ணு ஏன்னா இப்போ செலவுக்கு தானே பயமா இருக்கு. கண்டிப்பா. ஓகே, அடுத்தது ஃப்ரிட்ஜ்ல வந்து மல்டி செக்மெண்ட் எல்லாமே இருக்கு. சின்னது, பெருசு, டபுள் டோர், ட்ரிபிள் டோர், இது மாதிரி எல்லாமே அவைலபிள் இருக்கு. எல்லா பிராண்ட் சாம்சங் எல்லாம் எடுத்தீங்கன்னா வச்சுக்கலாம், ஆன்லைன் எடுக்க கொடுக்கலாம் சார். சூப்பர் சார். ஓகேங்களா, ஆன்லைன் எடுக்க கொடுத்துடலாம். சரிங்களா, நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு மிக்ஸி ஃப்ரீயா கொடுத்துறேன். மிக்ஸி? ஆமா, சூப்பர் சார். பாஷ் மிக்ஸி 500 வாட்ஸ்ல அது ஒரு மேல இந்த மிக்ஸி நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். இந்த மிக்ஸி ஃப்ரீ ஃப்ரிட்ஜ் வாங்குறவங்களுக்கு. சூப்பர். நம்ம சேனல் வியூவர்ஸ், ஆமா சார், நம்ம சேனல் வியூவர்ஸ் கண்டிப்பா நீங்க வந்து வாங்குறீங்கன்னாக்கா ரெஃபர் பண்ணுங்க. இந்த சேனல் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், இதுல சொல்லி இருக்கீங்கன்னு கண்டிப்பா சார் கொடுத்துருவாங்க. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின் வேணும் சார். சரி, அதுமே இருக்குதுல பட்ஜெட்ல வேணும் எனக்கு. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் வேணும், தண்ணி வசதி நல்லாவே இருக்கு. எனக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேணும், பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா 11,990 தரேன் சார். 11,990 க்கு 11,990 டாப் லோட் ஆட்டோமேட்டிக் டாப் லோட் தரேன் சார். டாப் லோட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துறேன். 10 வருஷம் வாரண்டியோட. சூப்பர். சரிங்களா, வெரி குட். நீங்க அதுக்கு அடுத்து டாப் லோட்ல மல்டி செக்மெண்ட் வோல்டாஸ் இருக்கு, வோல்பல் இன்பில் ஹீட் மாடல் இருக்கு. ஓகே, வோல்டாஸ்ல ஹெவி டியூட்டி, ஃபுல் டஃப்லாங் கிளாஸஸ், ஹெவி குவாலிட்டி. அப்பா, என்ன சார் இது? ஓகேங்களா, ஸ்மார்ட் டோர் வித் ஹெவி குவாலிட்டி. ஓகே, குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேலே உட்கார்ந்தா கூட ஒண்ணாகாது. ஓகே, அதே மாதிரி கேஜி கணக்குலயும் இருக்கு சார். என்னது சார்? குவாலிட்டி சார். அப்பா, வேற லெவல்ல ஹெவி குவாலிட்டி கிளாஸ்ங்க. கிளாஸ்ல சார் டெஃப்லான் கிளாஸ் சார், அது வேற லெவல் போங்க. ஹெவி குவாலிட்டி டாப் லோட். ஆமா, ஓகே, சரிங்களா. ஏன்னா குவாலிட்டி எனக்கு தெரியும், சும்மா பாய் வார்த்தையில சொல்லல, செஞ்சிட்டியே. அங்க பாருங்க, சக்சஸ்ஃபுல் மாடலா கூட. சாரே எத்தனை கேஜி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. அவரே உட்கார்ந்து எலும்புறா இருப்பாருங்க, சான்ஸே இல்லங்க. ஓகே, ஹெவி டியூட்டி வாஷிங் மிஷின் வேற லெவல். அதுக்கு அடுத்து ஹேவல்ஸ் பிராண்ட்ல லாய்ட். ஓகே, அதுக்கு அடுத்து கோட்ரேஜ். அதான் பாத்தீங்கன்னா 8 kg ல போஸ்ட் ஜெர்மன் இன்ஜினியரிங். ஓகே, ஜெர்மன்ல டாப் லோட் 7 பேக்கேஜ் ஃபர்தர் டச் மாடல் இது. ஓ, டச். ஓகே, அதுக்கு அடுத்து IFB இருக்கு, சாம்சங் இருக்கு, ஓகே, LG இருக்கு. எல்லாமே டாப் எண்ட் மாடல் தான். எல்லாமே டாப் எண்ட்ல டாப் லோட் எல்லாமே பாத்துக்கிட்டு. டாப் எண்ட் மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட் ஹீட்டரோட மாடல். இன்பில்ட் ஹீட்டரோட மாடல். அப்படியா? ஓகேங்களா, ஓகே, வெல் ஃபுல்ல. ஆமா, 7.5 kg இன்பில்ட் ஹீட்டரோட மாடல் அந்த மாடல். ஓகே, இது ரெகுலர் மாடல். கேரியர் மைடியா. ஓகே, மைடியா கேரியர் மைடியா. ஓகே, அதே மாதிரி ஸ்மார்ட் வித் வைஃபை மாடல் 5 ஸ்டார் ரேட்டிங்ல. ஓகே, 8 kg ல. ஓகே, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பபிள் டெக்னாலஜி. ஓகே, ஈகோ பபிள் டெக்னாலஜி சொல்லுவோம் இத. ஓகே, 8 kg வாஷிங் மிஷின் 5 ஸ்டார் ரேட்டிங் சாம்சங்ல. அந்த IFB ல இருக்கு, லாய்ட்ல எல்லா செக்மெண்ட்டுமே இருக்கு, எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குங்க. நான் அப்படியே வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஃபுல்லா டாப் லோட். அது டாப் லோட் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு என்ன gift கொடுக்கலாம்னா சீலிங் ஃபேன் gift கொடுக்கலாம். சீலிங் ஃபேன் கொடுத்துறலாம். 2000 ரூபாய் மதிப்புல சீலிங் ஃபேன், அதுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியோட அந்த ஃபேனுக்கு. ஆமா, டோர் ஸ்டெப் சர்வீஸ். சூப்பர் சார். இப்போ டாப் லோட் பாத்துறோம், அடுத்து என்ன பார்க்க போறோம்? ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். ஃப்ரண்ட் லோட் பார்த்தலாமா? ஓகேங்களா, ஃப்ரண்ட் லோட்ல எல்லா மாடலுமே இன்பில்ட் ஹீட்டரோட வரும். என்னது இன்பில்ட் ஹீட்டரோட வரும் வாஷிங் மிஷின். ஓகேங்களா, ஸ்டீம் வாஷ் வரும். ஸ்டீம் வாஷ் குழந்தைங்க ட்ரெஸ்ஸஸ், பெரியவங்க ட்ரெஸ்ஸஸ். சோ உங்களுக்கு அந்த ரொம்ப வெளியில அதிகமா சுத்துறாங்களுக்கு டஸ்ட் அதிகமா இருந்தாலும் இந்த ஸ்டீம் வாஷ்ங்கிறது கொடுக்கும்போது பாக்டீரியா இல்லாம உங்களுக்கு வெயில் டைம்ல இரிட்டேட் ஆகாது. ஓகேங்களா, அதுக்கு வராது. ஆமா, ஓகேங்களா. அது மாதிரி இன்னர்வேர்ஸ்னா அதுல பண்ணும்போது ரொம்ப கண்டிப்பா ஹைஜீனிக்கா இருக்கும். ஆமா, ஹைஜீனிக்கா மெயினா கிளாத் ஃபேட் ஆகாது. ஆமா, ஓகே, சரிங்களா. இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா உங்களுக்கு LG ல டைரக்ட் டிரைவ் 5 ஸ்டார் ரேட்டிங். ஓகே, சோ பிரீமியம் செக்மெண்ட் இது எல்லாமே. இது வைஃபை மாடல் ThinQ சீரிஸ். ஓகேங்களா, இது டைரக்ட் டிரைவ் வித்அவுட் பெல்ட் சக்சஸ்ஃபுல் மாடல். சூப்பர் LG ல நாய்ஸ்லெஸ். ஓகே, எனக்கு ஃப்ரண்ட் வாஷிங் மிஷின் ஓடுனாவே சத்தம் கேக்குதுப்பான்னு சொல்லி 3 வீடு சேர்ந்து கேக்குறோம். அந்த டென்ஷனே இருக்காது. ஓகேங்களா, அந்த மாதிரி வாஷிங் மிஷின். அதுக்கு அடுத்து சாம்சங் இருக்கு, சாம்சங்ல. ஓகே, அதுக்கு அடுத்து கேரியர் மைடியா. பட்ஜெட்ல ஒரு வாஷிங் மிஷின் சார் 21,990 வாஷிங் மிஷின் சார். ஃப்ரண்ட் லோட் கொடுக்குறோம். ஃப்ரண்ட் லோட் 21,990 க்கு ஃப்ரண்ட் லோட்ல மைடியாவுல கேரியர் மைடியா 5 ஸ்டார் ரேட்டிங்ல அதுவும். ஓகே, ஓகேங்களா. அதுக்கு அடுத்து கெல்வினேட்டர். அதான் பாத்தீங்கன்னா LG IFB மல்டி செக்மெண்ட் இருக்கு. சூப்பர். இதெல்லாம் நமக்கு ஆன்லைன் எடுக்க கொடுத்துடலாம். ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு வரீங்களா அதே ரேட்டுக்கு. நம்ம இது கூட ஹெவி டியூட்டி ஸ்டாண்ட் அண்ட் கவர். நார்மல் ஸ்டாண்ட் கவர் கிடையாது, சரி, அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட்லாம் கிடையாது, சரி, ஃபிக்ஸடா நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணி செஞ்சே கொடுத்துறோம். ஓ, ஓகே. இந்த ஸ்டாண்ட் தனியா வாங்கினா 2000 ரூபீஸ் வரும். ஓகே, கவர் ஒரு 800 ரூபீஸ் வரும். அது ரெண்டுமே நான் ஃப்ரீயா தரேன். ஃப்ரீயா கொடுத்துறீங்க நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு, ஃப்ரீயா கொடுத்துறாங்க. அது நீங்க ஆன்லைன் ரேட்டுக்கும் அல்லாம உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் இந்த காம்ப்ளிமெண்டரிஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த சம்மர் காண்டியே கொடுத்துருக்காங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. பிளஸ் இது எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2000 எடுத்துக்கலாம் சார். பழைய மிஷினை
அது என்ன கண்டிஷன்ல என்ன கண்டிஷன் உங்களுக்கு ஸ்பேர் இருந்தா போதும் சார் இருந்தா போதும் உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் 2000 எக்ஸ்சேஞ்ச் சூப்பர் थैंक यू வெரி மச் அது மாதிரி நம்ம சேனல் வியூவர்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க இப்போ செமி ஆட்டோமேட்டிக் சார் சரி செமி ஆட்டோமேட்டிக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போத் மோட்டர் 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துரும் அப்படியே ரெண்டு மோட்டருக்கும் 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துரும் ட்ரை மோட்டருக்கும் சரி வாஷ் மோட்டருக்கும் சரி ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா 7999 ல தரோம் சார் அப்படியே 7999 ல உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் பிளஸ் 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துறாங்க சரிங்களா இது இல்லாம 9 kg வாஷிங் மெஷின் இது ஓ 9 kg வேற லெவல் போங்க சரிங்களா 8 kg இருக்கு 9 kg இருக்கு ஓகே 14 kg இருக்கு 14 kg வரைக்கும் இருக்கா ஓகே 14 kg எங்க வீட்ல நிறைய இருக்காங்க நிறைய வேணும் ஒரு கெஸ்ட் நிறைய வந்து போயிட்டு இருப்பாங்க சோ அதே மாதிரி ஒரு ஹோட்டல்ஸ்க்கு எடுக்கணும் சோ ஒரு ஹாஸ்டலுக்கு எடுக்கணும் ஒரு ஹாஸ்டல் மதர்சா இது மாதிரி ஒரு நிறைய யூசேஜ் உள்ள இடத்துக்கு தாராளமா 14 kg கூட நம்ம தாராளமா பிரெஃபர் பண்ணலாம் சூப்பர் ஹெவி டியூட்டி அதுக்கு அடுத்து லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட்ல பிரீமியம் செக்மெண்ட்ல செமி ஆட்டோமேட்டிக் எனக்கு கலர்ஃபுல்லா ஹெவி குவாலிட்டில வேணும்னா இது எடுத்துக்கலாம் குவாலிட்டி தான் வேற லெவல் போங்க வாய் வார்த்தையில 10 வருஷம் வாரண்டி செமிக்கு 10 வருஷம் வாரண்டி போட்டுருக்கு அப்பா செமி ஆட்டோமேட்டிக் அதே மாதிரி பாஷ்ல பாருங்க பிரீமியம் செக்மெண்ட்ல ஓகேங்களா ஜெர்மன் இன்ஜினியரிங் சூப்பர் ஜெர்மன் டெக்னாலஜி உங்களுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்து வேர்ல்பூல்ல சொல்லவே வேண்டாம் பிராண்ட் வைஸ் சூப்பரா இருக்கும் வேற லெவல்ல பாருங்க புது மாடல் அடிச்சுக்கவே முடியாது ஆமா நீங்க மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம் பாருங்க ஓகேங்களா டோர்லயே கவர் அப் ஆயிருது எல்லாமே இது இல்லாம 10 வருஷம் வாரண்டி சார் 10 வருஷம் ஓகே 10 வருஷம் வாரண்டி 10 வருஷம் யூசுவலா வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் கொடுத்தாங்க இப்ப 4 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி இது ஆன்லைன்ல கிடையாது எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோருக்கு உண்டு ஓ இங்க மட்டும் தான் ஆமா சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் நம்ம இது இல்லாம ஸ்பின் மோட்டருக்கு 4 வருஷம் வாரண்டி ஸ்பின் மோட்டருக்கு ஓகே இதோட ஒர்த்தே வந்து பாத்தீங்கன்னா 2199 ரூபாய் ஒரு வருஷத்துக்கே ஆயிடும் ஆமா 4000 ரூபாய் ஒர்த் உள்ளது ஃப்ரீயாவே கிடைச்சிருது சரிங்களா இது இல்லாம உங்களுக்கு அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா காட்ரேஜ்ல இருக்கு எல்ஜில இருக்கு ஓகேங்களா பட்ஜெட் வைஸ் எல்லாமே இருக்கு இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க இது ஃபுல்லாவே வாஷிங் மெஷின் தான் இது ஃபுல்லாவே வாஷிங் மெஷின் தான் உங்களுக்கு இது ஃபுல்லாவே வாஷிங் மெஷின் தான் பிபிஎல் இருக்கு லாய்ட் இருக்கு வோல்டாஸ் இருக்கு அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபயர் இருக்கு கேரியர் மைடியா இருக்கு ஒரு வாஷிங் மெஷின் எடுத்துட்டாலே டிஸ்ப்ளே பீஸ் தான் சரிங்களா இந்த மாதிரி ஃப்ரெஷ் பீஸ் கூட கொடுத்தலாம் 7.5 kg வாஷிங் மெஷின் வோல்டாஸ் சரி இது ஃப்ரெஷ்ஷாவே கொடுத்தலாம் இது டிஸ்ப்ளே பீஸ் ஆமா டிஸ்ப்ளே தான் நீங்க இருக்கிறது எல்லாமே ஓகே சரிங்களா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் 4400 ரூபாய்க்கு தரேன் சார் இது 4400 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மெஷின் 7.5 kg கொடுக்குறேன் சார் சூப்பர் சார் வேற லெவல் ஃப்ரெஷ் நீங்க வந்து எடுத்துட்டு போயிடலாம் இதுதாங்க பெஸ்ட் இப்போ இந்த பார்க்க உடனேமே வீடியோ ஓரளவுக்கு நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருப்பீங்க இதுதான் இப்போ எல்லார் வீட்டுக்குமே எல்லா பொருளுமே ஹோம் அப்ளையன்ஸ் தேவைப்படும் அதை பெஸ்ட் ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணா கண்டிப்பா அந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க நீங்க படி ஏறினீங்கன்னு வைங்களேன் வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் படி ஏறினீங்கன்னா உங்க பணம் மிச்சம் அதுதான் கான்செப்ட் உங்களுக்கு இப்போ அடுத்து என்ன சார் நம்ம பார்க்க அதுக்கு அடுத்து டிவி பார்க்கலாம் சார் டிவி பார்த்துடலாமா டிவில வந்து பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட்ஸ் அப்பா ஓகேல இருக்கிற எல்லா பிராண்டுமே அவ்வளவுதான் ஒன்லி பிராண்ட் ஒரு தியேட்டரே ஓடிக்கிட்டு இருக்கு ஆமா சார் இது 55 இன்ச்சஸ் டிவி 55 இன்ச்சஸ் ஓகே ஓகேங்களா 55 இன்ச்சஸ் டிவி இது வந்து பாத்தீங்கன்னா ஏசர் லேப்டாப் பிராண்ட் ஓகே கூகுள் டிவி டால்பி அட்டம்ஸ் எல்லாமே இருக்கு ஓகே பிரீமியம் செக்மெண்ட்ல இது ஒரு மாடல் வித் வாய்ஸ் கண்ட்ரோலர் இருக்கும் ஓகேங்களா இது இப்போ ஆஃபர்ல சவுண்ட் பாரோட சவுண்ட் பார் 37,999 தரும் அவ்வளவுதான் வெறும் சவுண்ட் பார் ஊஃபரோட சேர்த்து சூப்பர் சார் 37,999க்கு ஆஷர் பிராண்ட்ல உங்களுக்கு கூகுள் டிவி ஒரு 55 இன்ச் ஸ்டார்டிங் ரேஞ்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட 30,990 தரேன் சார் சூப்பர் சார் 30,990க்கு 55 இன்ச் தரேன் பிராண்டட் நீங்க அன்னோன் பிராண்டே நிறைய அந்த ரேட் தான் போயிட்டு இருக்கு நிறைய பிராண்ட் வந்துருச்சு லோக்கல்ல ஆமா சரிங்களா நான் ஒன்னு பிராண்ட் மட்டும் தான் வச்சிருக்கேன் கஸ்டமர் கேர் வாரண்டி இன்ஸ்டலேஷன் டைரக்ட் கஸ்டமர் கேர் தான் கண்டிப்பா நான் போட்ட உடனே மொபைலுக்கு SMS வருதா அதான் ஒரிஜினல் சரிங்களா சோனி எடுத்துக்கங்க சாம்சங் இருக்கு எல்ஜி இருக்கு ஓகே அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பிபிஎல் இருக்கு டிசிஎல் இருக்கு சரிங்களா ஏசர் லாய்ட் இருக்கு ஹேவல்ஸ்ல ஓகே மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்ம அவைலபிள் தான் எல்லாமே பிராண்டட் தான் ஓகேங்களா 55 சொன்னேன் இல்லையா ஆமா ஒரு 65 இன்ச்சஸ் எடுக்க போறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுத்துருவோம் சார் அப்படியா 65 கொடுத்து ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து 65 சாம்சங் சோனி எல்ஜி அந்த பிராண்ட் சாம்சங் சோனி எல்ஜி எது வேணாலும் எடுத்துக்கலாம் ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து 65 இன்ச் ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுத்துடலாம் சூப்பர் நம்ம சேனல் வியூவர்ஸ் ஆமா கண்டிப்பா ரொம்ப 75 இன்ச்சஸ் எடுக்கறாங்க சார் சரி ஓகேங்களா 75 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட்ல ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மெஷின் ஒண்ணு அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் ஒண்ணு அப்படியா 75 இன்ச் டிவி யார் எடுக்கறாங்களோ
சோனி அந்த பிராண்ட்ல உங்களுக்கு டாப் லோடு ஒரு வாஷிங் மிஷினும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுத்துருவோம். சூப்பர். அப்போ ஒரு டிவி வாங்கினா போதும், கண்டிப்பா வீட்டுக்கு தேவையான எல்லா அப்ளையன்ஸும் ஃப்ரீயா வந்துருது. ஓகே, அது ஒன்லி நம்ம வெங்கடேஸ்வரால மட்டும் தான் கிடைக்கும். அதுதான் இந்த தெரியப்படுத்துறது அவங்க வீடியோ. இப்ப எல்லாருமே ஒரு சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க, இப்ப கண்ணை முடிக்கிட்டு போய் ஒரு ஷோரூம் போறீங்க, ஒண்ணுமே இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இந்த வீடியோக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ற ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, நீங்க பயன்பெற்ற மாதிரி அவங்களும் பயன்பெறட்டும். அதே மாதிரி சார் எனக்கு எல்லாமே ஹையர் எம்பெண்டே போயிட்டு இருக்கீங்களே, லோயர் செக்மெண்ட் என்ன இருக்கு அப்படின்னா சரி ஒரு பட்ஜெட்ல ஒரு ஸ்மார்ட் டிவி வேணும். ஓகேங்களா, அது வித் வாரண்டி இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வந்துடணும்பா. சரி, எதுக்குமே சார்ஜ் பண்ண கூடாது. சரி, வந்தேன் டிவி மாட்டி கொடுத்துறேன் பண்ணி கொடுத்துறேன், அவ்வளவுதான். 8990 கொடுக்குறேன் சார். அப்படியா? 8990 ரூபாய்க்கு ஓகே ஸ்மார்ட் டிவியே கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, வித் இன்ஸ்டாலேஷனோட, இன்ஸ்டாலேஷன் வால் மவுண்டோட சார், எதுவுமே இல்ல. 8990 ரூபாய் வந்து கட்டிட்டீங்கடாக்கா உங்க வீட்ல டிவி ஓடும். அவ்வளவுதான். சரிங்களா, ஒரு 43 இன்ச்சஸ் சார் 32 கொடுத்துறீங்க. அதுக்கு அடுத்த ஒரு 43 ஒன்னு போடலாம் இருக்கு அப்படின்னா ஓகே 15,999 தர சார். 15,999க்கு 15,990 ரூபாய் கொடுத்துறேன். சூப்பர் சார். 999 அவ்வளவுதான். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு டிவில எக்கச்சக்கமான செக்மெண்ட் இருக்கு சார். அப் டு என்ன சைஸ் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்? 75 85 கூட 85 கூட அவேலபிள், 100 இன்ச்சஸ் கூட இருக்கு சார். 100 இன்ச் கூட 100 கூட இருக்கு. சூப்பர். உங்களுக்கு தேவை இருந்தா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அது மாதிரி உங்களுக்கு மினிமம்னு பார்த்தா 32 ல இருந்து 24 ல இருந்து 24 ல இருந்து அப் டு உங்களுக்கு 5500 ரூபாயில இருக்கு சார். டிவி போங்கங்க 5500 ரூபாயில இருந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது அல்லாம யாருன்னா 75 இன்ச்சஸ் வாங்குறீங்களோ டிவியும், அதாவது ஃப்ரிட்ஜ் ஒன்னு எடுத்துக்கலாம், வாஷிங் மிஷின் ஒன்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பா. எஸ், இது எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வந்து டஃப்லான் கிளாஸஸ்ல இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஃப்ரீசர்ல விசி கூலர் அதெல்லாம் எங்க வாங்கணும்னே தெரியாம இருக்கும்பாங்க. எஸ், எங்க கிடைக்குன்னு தெரியாம இருக்கும். நம்மள்ட்ட அவைலபிள் 4 இயர்ஸ் வாரண்டியோட. சூப்பர் சூப்பர். சரிங்களா, ஓகே. இது விசி கூலர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட், ஆமா, அந்த ஹோட்டல்ஸ், ஆமா, அவங்களுக்கு தேவைப்படும். சின்ன சின்ன பங்க் ஷாப் கூடமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைக்கிறதுக்காக விசிபிலிட்டி தெரியும், என்ன ப்ராடக்ட் இருக்கு கஸ்டமர் விசிபிலிட்டி தெரியும். அதுல ஃபுல்லா இந்த டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். நிறைய பேர் சர்ச் பண்ணி ஹோட்டல்ஸ்ல எல்லாமே இப்ப கோலி சோடா எல்லாமே இல்ல. ஆமா, சரிங்களா, கம்பல்சரி டிஸ்ப்ளே போட்டானா வேற லெவல்ல இருக்கும். ஆமா, அதுல உள்ள மார்ஜினே உங்களுக்கு தெரியும். ஆமா, அதுல எப்படி மார்ஜின் குடுக்குறாங்கன்னு. அதுல உங்களுக்கு டெய்லி ஒரு 50 பீஸ் வித்தாலே வேற லெவல்ல மார்ஜின். கண்டிப்பா, கூலிங்கோட. ஆமா, அது இல்லாம அதுக்குள்ள ஃப்ரீசர் இருக்கு, சைஸ் ஃப்ரீசர் இருக்கு. ஓகே, இது ஒரு பிராண்ட் இல்ல, நம்ம வெஸ்டர்ன் பிராண்ட் இது. ஓகே, பெப்சியோட மெயின் சப்ளையர் அவங்க. ஓகே ஓகே. அதுக்கு அடுத்து KFC எல்லாமே சப்ளை போட்டாங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹையர் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, அந்தன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலன் ப்ரோ இருக்கு. ஓகே, 5 பிராண்ட் நம்ம வச்சிருக்கோம். 5 ப்ளூ ஸ்டார் இருக்கு. ப்ளூ ஸ்டார். ஓகே, ஃப்ரீசர்லயே 5 செக்மெண்ட் இருக்கு. ஃபாஸ்ட் டெலிவரி, நீங்க ஆன்லைன் செக் பண்ணா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி, என்கிட்ட 4 வருஷம் கம்ப்ளீட். 4 வருஷத்துக்கு கொடுத்துறீங்க. சூப்பர் சார். 1 வருஷம் வாரண்டி போனா 4000 ரூபாய், 4 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 16,000 மிச்சமாயிரும். ஓகே, இது இல்லாம பிளஸ் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆமா, சரிங்களா, கண்டிப்பா டிஸ்கவுண்ட் இருக்கு, அதை அவைல் பண்ணிக்கங்க. இப்போ இந்த செக்மெண்ட்ல நம்ம இது மாதிரி சின்ன அதே மாதிரி ஒரு சீலிங் ஃபேன் வேணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் இந்த சம்மர்க்காக கொடுக்குறேன் சார். சரி, 1190 ரூபாய் கொடுக்குறேன் சார். சூப்பர் சார். வேற சீலிங் ஃபேன் வெறும் 1190 ரூபாய்க்கு சீலிங் ஃபேன் கொடுத்துறாங்க. ஓகே ஓகே ஓகே, சரிங்களா. ஓகே, அதுக்கு 2 வருஷம் டோர் ஸ்டெப் சர்வீஸோட மெயின் விஷயம் அதான். ஆமா, என்கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் சர்வீஸ் பேக்கப் இருக்கணும். கண்டிப்பா இருக்கணும். ப்ராடக்ட் நீ குடுக்குறோம் போறோம் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா, அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு BLDC ஃபேன் இப்பதான் ஆர்டர் ரெடி பண்ணிருக்காங்க. சரி, ஓகே. BLDC 28 வாட்ஸ் 5 ஸ்டார் ரேட்டிங். சரி, வித் ரிமோட் கண்ட்ரோலோட. ஓகே, 5 ஸ்டார் ரேட்டிங், 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோட. சூப்பர் சார். ஆன் செட் வாரண்டி, ஹை ஸ்பீட். ஓகே, ஓகேங்களா. ஆஃபர் பிரைஸ் பாருங்க, 1,999 கொடுத்துருங்க. லெவல் போங்க. BLDC 3,500 ரூபாய் கொடுத்த ஃபேன் அது. ஆமா, 3,500 ரூபாய்க்கு குறைஞ்ச மார்க்கெட்ல கிடையாது. சரிங்களா, 1,999 கொடுக்குறேன். சூப்பர் சார். எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோருக்கா கொடுத்தது ஆஃபர். ஓகே ஓகே. நம்ம ஸ்டோர் நம்ம பஞ்சா இருக்கு. சரி, ஓகேங்களா. நம்ம டைரக்டா நீங்க விசிட் பண்ணி அந்த ஃபேன் எடுத்துக்கலாம். BLDC வேணாலும் BLDC எடுத்துக்கலாம், நார்மல் ஃபேன் எடுத்துக்கலாம். ஓகே. ஓ, BLDC இதே ஃபேன் தான். 2 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துறாங்க. ரிமோட் வந்துருது உங்களுக்கு. அதே கம்பெனிலேயே உங்களுக்கு கொடுத்துறாங்க. இது வந்து உங்களுக்கு இது மட்டும் இல்ல, மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டும் இருக்கு. எல்லாமே. ஆமா, ஆட்டோபெர்க் இருக்கு, ஓரியன்ட் இருக்கு, உங்களுக்கு டிஃபரண்டான ஆல்பா பிராண்ட், இது மாதிரி நிறைய பிராண்ட்ஸும் அவைலபிள் ஹெவல்ஸ்ல இருக்கு. ஆமா சார். இந்த செக்மெண்ட் அந்த ஃபேன் செக்மெண்ட் தனியா இருக்கு, அது பாத்துலாமா? ஓகே சார். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்? நம்ம சார் நம்ம வெங்கடேஸ்வரோட குடோன் வந்திருக்கேன். குடோன் ஒரு ஒன் ஆஃப் த குடோன். இது ஒரு வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்னா ஒரு பிக்கஸ்ட் ஹோல்சேல் ஹப் ஹோம் அப்ளையன்சஸ்ல. அதுல ஒன் ஆஃப் த குடோன். இது வந்து ஃபுல்லா ஏசி காண்டியே முழுக்க. ஆமா சார், ஃபுல் ஏசி மட்டுமே, ஏசி காண்டியே உள்ள குடோன். அதே மாதிரி
ஃப்ரிட்ஜுக்கு தனி குடோன் இருக்கு, அது மாதிரி வாஷிங் மிஷினுக்கு தனி குடோன் இருக்கு. இது மாதிரி ஒண்ணுக்குமே தனித்தனியா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சென்னை மார்க்கெட்ல நான் இன்வெர்டர் ஏசில இவ்வளவு கலெக்ஷன்ஸை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது சின்ன ஏசில இருந்து உங்களுக்கு 3 டன் 4 டன் ஏசி வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வேற லெவல்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸு வேற லெவல்ல இருக்கும். அவ்வளோ நான் இன்வெர்டர் ஏசியை இவங்கள்ட்ட இந்த சென்னையில வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. பெரிய பெரிய ஷோரூம்ங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த ஷோரூம்லனா நீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த கடையை ரெஃபர் பண்ற அளவுக்கு இந்த கடைக்கு போயிருங்க, நான் இன்வெர்டர் கேட்டாக்கா இந்த கடைக்கு போயிருங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். இது எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு. அது மாதிரி எல்லா பிராண்டும் இருக்குல்ல சார்? எல்லா பிராண்டும் இருக்கு சார். எல்லா பிராண்டும் இருக்கு. நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மிட்சுபிஷி, ஓஜி, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார். சரி, ஓகேங்களா? என்னென்ன பிராண்ட் இன்வெர்டர்ல இருக்கோ அது அனைத்துமே. ஏன்னா இப்போ மக்கள் டெக்னீஷியன் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னாக்கா நான் இன்வெர்டர் போயிருங்க, இது நான் இன்வெர்டர் போயிருங்க, அதான் உங்களுக்கு டென்ஷன் இருக்காதும்பாங்க. அதனால மக்கள் மத்தியில என்னண்டாக்கா அந்த நான் இன்வெர்டருக்கு உண்டான மவுஸ் இன்னமும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா பெரிய பெரிய ஷோரூம்ல அது கிடைக்காது, இன்வெர்டர் தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம வெங்கடேஸ்வராவில் நான் இன்வெர்டர்ல எக்கச்சக்கமான பிராண்டும் வச்சிருக்காங்க, எக்கச்சக்கமான டன்ஸ்லயும் வச்சிருக்காங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதுதான் அப்ப நான் இன்வெர்டர் மட்டும்தான் இவங்க பண்றாங்களாண்டா இல்ல, இன்வெர்டர் இருக்கு. இன்வெர்டர் வேணும்னாலும் இன்வெர்டர் இருக்கு. ஆனா நான் இன்வெர்டர்ல இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இவங்க மேல. சார் இப்போ என்ன ரேஞ்சில இருந்து அப்படியே கொடுக்குறீங்க? உங்களுக்கு 110 எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு 27,999 கொடுக்குறோம். சூப்பர் சார், 27,999 ஸ்டார்ட் ஆயிடுது. ஆமா சார், ஏசி 110. அதுல இருந்து ஒரு அடிஷனல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர், நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். ஆமா, பிளஸ் அதுக்கு அடிஷனல் gift பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகேங்களா? ஒரு 110 எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் கொடுத்து ஒரு 110 எடுத்துக்கலாம். அப்படியா? 29,999க்கு 29,999க்கு 110 ஏசி. சூப்பர். அப்போ நம்ம இது மார்க்கெட்ல ஒரு 35,000 இருக்கிற ஏசிஸ் 4 to 5,000 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் சார், சூப்பர். அது மாதிரி நம்ம அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாங்குற ஏசிஸ் எல்லாமே 5 years கம்ப்ளீட் வாரண்டி கொடுக்கும். கம்ப்ளீட் ஃபுல் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. வெரி குட், வெரி குட். ஓகேங்களா? சூப்பர் சார், சூப்பர். டாப் மாடல் டாப் பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா 5 பிராண்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவ் நம்ம கொடுத்துருக்காங்க. ஒன் அண்ட் ஒன்லி வெங்கடேஸ்வராக்கு மட்டும். சூப்பர் சார். அந்த எக்ஸ்ட்ரா வாரண்டி இருக்குது. ஆன்லைன்ல செக் பண்ணாலும் வராது, அதர் ஸ்டோர்ல செக் பண்ணாலும் வராது. ஓகேங்களா? எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபிஷியல் வாரண்டி நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பர். அது நான் இன்வெர்டர்ஸ் பர்టిక్యులர் வாங்கும்போது சரிங்களா, அந்த இன்வெர்டருக்கு மட்டும் தான் அந்த மாதிரி கான்செப்ட் இருந்தது. இப்ப நான் இன்வெர்டர்ஸ்க்குமே பண்ணிருக்காங்க. சூப்பர் சார். சோ உங்களுக்கு நான் இன்வெர்டர்ஸ் வேணா நான் இன்வெர்டர், இல்ல இன்வெர்டர்னா இன்வெர்டர் 3 ஸ்டார்ல இருக்கு, 4 ஸ்டார்ல இருக்கு, 5 ஸ்டார்ல இருக்கு இன்வெர்டர் ஏசிஸ். என்ன ஸ்டார் சரிங்களா? சோ அது இல்லாம கம்ப்ளீட் வாரண்டி 5 வருஷங்கிறது, ஒரு வருஷம் வாரண்டி போட்டாலே 3000 ரூபாய் வரும். ஆமா. சோ 5 வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் இது கம்ப்ளீட்டா ஃப்ரீயா வரும். சூப்பர் சார், சூப்பர். சரிங்களா? ஒன்ஸ் ஏசி போட்டாங்களா டென்ஷனே இருக்க கூடாது. அதெல்லாம் 12 வருஷம் கம்ப்ரஸ்ட் வாரண்டி இருக்கு. சூப்பர் சார். ஓ 12 வருஷம் 12 வருஷத்துக்கு. சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேரியர் ஸ்டாக். கேரியர் அந்த கேரியர் TCL மல்டி செக்மெண்ட் இது எல்லாமே மல்டி செக்மெண்ட்ல இது ஃபுல்லா இருக்கு. ஓகேங்களா? இந்த சைடு பாத்தீங்கன்னா ஓனிடா, LG அண்ட் டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார், மிட்சுபிஷி, ஓஜி. ஓகே. சோ மல்டி செக்மெண்ட். ஓகே. இந்த பிராண்ட் வைஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்ப்ளேல போட்டுருக்கு பாருங்க. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசிஸ் தான். ஓகே. ஓகேங்களா? இது மாதிரி லாய்ட் இருக்கு. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க ஒரு 110 ஏசி இது பங்கல பாக்குறது நான் இன்வெர்டர் ஏசி. கரெக்ட்டுங்களா? அதுல ஒரு நான் இன்வெர்டர்ல எனக்கு ஹெவி டியூட்டி வேணும் அப்படினா கிராண்ட் ஹெவி டியூட்டி. ஓ ஓகே ஓகே. இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இது ஒன்றதான், அது ஒன்றதான். அது ஒன்றதான். அது வந்து இன்வெர்டர், இது நான் இன்வெர்டர். ரெண்டுமே நான் இன்வெர்டர் தான். நான் இன்வெர்டர். ஓகே ஓகேங்களா? சோ அது பாத்தீங்கன்னா கிராண்ட் ஹெவி டியூட்டி. நீங்க ஒரு 2 டன் போடுற இடத்துல 110 போடலாம். இது இல்லாம 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்துருங்க. ஆமா, சூப்பர் சூப்பர். சரிங்களா? அதே மாதிரி கேரியர், மைடியா. கேரியர், மைடியா ரெண்டுமே மேனுஃபேக்சரிங் பிராண்ட் தான். மைடியா தான் மேனுஃபேக்சரிங், கேரியருக்கு ஃபாதர் ஆஃப் தி கூல்னு சொல்லுவாங்க கேரியரை. ஓகே ஓகே. அதனோட பிராண்ட் தான் வந்து மைடியா. ஓகேங்களா? இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கேரியர் மைடியா பேர்ல வரும். சரி. ஃபாரின்ல பொறுத்தவரைக்கும் மைடியா தான் வரும். மைடியா தான். ஓகே ஓகே. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹையர் நான் சொன்ன மாதிரி 12 வருஷம் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு சூப்பர். 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. சூப்பர் சார். வேற சரிங்களா? அதுக்கு அடுத்து ஹிட்டாச்சி பிரீமியம் செக்மெண்ட்ல ஒரு பிராண்ட். ஓகே. ஹிட்டாச்சி இருக்குல ஏசில வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் ஆட்டோ க்ளீன் மோட். ஓகே. பிளஸ் ஆம்பிஷன் லைட். சரி. சோ லைட் இண்டிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லா இருக்கும். ஓகே. நமக்கு என்ன டெம்பரேச்சர் இருக்குங்கிறது அது ஆட்டோமேட்டிக்கா காட்டும், தெரிஞ்சிரும். ஓகேங்களா? ஒன்னு. அதுக்கு டைக்கில்ல நான் இன்வெர்டர். ஓகே. 20 வேரியபிள் ஸ்பீட்ல வர்க் ஆகும். ஓ 5-in-1 கன்வெர்ட்டபிள் அல்ல, 20-in-1 பிளஸ் 20 இன்வெர்டர். ஆமா சரிங்களா? அது மிட்சுபிஷி. இது நான் இன்வெர்டர் ஏசிஸ். ஓகே. அதுக்கு அடுத்து லாய்ட், ஓனிடா, பிபிஎல், சாம்சங்ல வின்ஃப்ரீ மாடல். ஓகே. ஓகேங்களா? இது ரொம்ப ஃபேமிலியரான மாடல். அது வின்ஃப்ரீ மாடல். அப்புறம் LG டோல் இன்வெர்டர் காட்ரேஜ். ஓகேங்களா? LG டோல் இன்வெர்டர்ல 3 ஸ்டார் இருக்கு, அந்த 5 ஸ்டார் இருக்கு. ஓகே. அந்த காட்ரேஜ் இருக்கு.
ஓனிடா பிரீமியம் செக்மெண்ட் எங்க சார் எங்க போனாலும் ஓனிடா ஏசி கிடைக்க மாட்டேங்குது, நம்மள்ட்ட இருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வோல்டாஸ் சொல்லாத வேண்டாம், உங்களுக்கு வோல்டாஸை பொறுத்தவரை கண்ணை மூடிட்டு வர பிராண்ட் அதெல்லாம். சரிங்களா? அதுக்கடுத்து பிபிஎல், டிசிஎல். ஓகேங்களா? இது நம்ம தாய்லாந்து ஒரு கம்பெனி மீட்டிங்கா போயிருந்தப்ப சரி எங்க பார்த்தாலுமே டிசிஎல் ஏசியா இருந்தது சார். ஃபுல் மேக் வந்து தாய்லாந்துல நிறைய இருக்கு. சூப்பர் சார். ஓகே, ஆமா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹையர் மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே இருக்கு. வேர்ல்பூல் இருக்கு, அந்த வைபர் இருக்கு. பா, இவ்ளோ பிராண்ட் இருக்கு. இவ்ளோ பிராண்ட்ல நான் இன்வெர்ட்டர் இருக்கு, நான் இன்வெர்ட்டர். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ்க்கு 0% டவுன் ₹1 கூட கட்ட வேண்டாம், இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. சூப்பர் சார், வெரி குட். எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க. சம்மர் அது ஸ்டார்டிங்கே சும்மா வேற லெவல்ல ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். கண்டிப்பா. அதாவது ஒரு காலத்துல எப்படி டிவி அதே மாதிரி இதுனா அத்தியாவசிய பொருளா இருந்தோம், இன்னைக்கு வந்து ஏசியும் அதே மாதிரி அத்தியாவசியம் ஆயிடுச்சு. இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு, இப்போ உள்ள சம்மருக்கு. கண்டிப்பா நீங்க ஒரு ஐடியா இருக்கு ஏசி வாங்கணும்னா இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. நீங்க பயன்படுறது இல்லாம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இந்த செக்ஷன்ல எல்லாமே ஏசி தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த அளவு ஸ்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பழைய ரேட்ல இருக்கு. பிரைசிங் வந்து பழைய பிரைஸ்ல இருக்கு. கண்டிப்பா. ஓகேங்களா? அரௌண்ட் இப்ப எங்க நீங்க பாத்துருப்பீங்க ஸ்டாக் ஒரு 300 நம்பர் கிட்ட ஸ்டாக் இருக்கு. நான் பழைய பிரைஸ்ல கஸ்டமருக்கு கொடுக்குறேன். சூப்பர். ஓகேங்களா? புது பிரைஸ் வந்து 10 ல இருந்து 15% இன்க்ரீஸ் ஆகும். ஆமா, இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நான் பில் பண்ணல. சரிங்களா? அப்ப நான் பழைய பிரைஸ்லயே நான் ஆபரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. சோ ஃபர்ஸ்ட் வர கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்டா கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ரேட் உங்களுக்கு கொடுத்துறோம். சூப்பர். அத மெயினா நோட் பண்ணிக்கங்க. பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, ஆனா வந்து பெஸ்ட் பழைய பிரைஸ்லயே கொடுத்துறாங்க. எனக்கு பழைய பிரைஸ் கொடுக்கும்போது எனக்கு கஸ்டமர் முக்கியம். எனக்கு கஸ்டமர் ஒன்ஸ் கஸ்டமர் கொடுத்தா அப்படினா அடுத்த கஸ்டமர் ரெஃபர் பண்ணுவாங்க. இது வந்து அதுதான் மெயின். ஆமா, இது எப்படின்னாக்கா இது ஒரு லைஃப் டைம் வந்து இதா கண்டிப்பா பிசினஸ். அதாவது பிசினஸ். ஏண்டா ஒரு ஏசி வாங்கணும்னா அது தின் மார்ஜின் ஆபரேட் பண்றோம் சார். பெரிய மார்ஜின் யோசிக்க மாட்டோம். தின் மார்ஜின் ஆபரேட் பண்றோம். சூப்பர். இது வந்து அந்த எக்ஸ்ட்ரா வாரண்டி, நீங்க வாங்குற ஏசியை அந்த நிமிஷமே டெலிவரி கொடுக்க முடியும். சூப்பர். நம்ம இப்ப கூட ஸ்பாட் டெலிவரி. இப்ப வந்தாங்க கஸ்டமர், நீங்க பாத்தீங்க இல்ல, இங்கிட்டு வாங்கிட்டு இருந்தா பில் கூட பண்ணலாம், அதுக்குள்ளே ஆன்லைன்ல இதுக்கு புக் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனுக்கு புக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி ஒரு சில மாடல் மட்டும் தான் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கம்பெனி ஆபீஷியலா கொடுக்குறாங்க. எல்லா பிராண்டும் கிடையாது. கண்டிப்பா. இன்ஸ்டாலேஷனுக்கு புக் பண்ணிட்டோம். கண்டிப்பா. அதான் சார் வந்து பாத்தீங்கன்னா 3 ஏசி எடுத்தாரு இல்லையா? 3 ஏசி எடுத்தாரு, ஒரு டிஸ்பென்சர் எடுத்தாரு. அந்த ஸ்பாட்லயே உங்களுக்கு டெலிவரி வேற, கிஃப்ட் வேற. அவரே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்லிருவேன். கஸ்டமர் யூஸ்ல இருக்காங்க நினைக்கிறேன். ஆமா, நான் இந்த தடவை வரும்போது நான் அடுத்த தடவை வரும்போது இந்த வெங்கடேஸ்வரா வந்து நல்ல பெரிய ஷாப்பா, இன்னமும் பெரிய ஷாப்பா ஓபன் ஆகணும்னு அவர் வாழ்த்திட்டு போறாரு. அந்த அளவுக்கு இப்போ சென்னையில கடைகள் இல்லாம இல்ல. அது என்ன விட்டுட்டு ஏன் இங்க வர்றாங்கன்னாக்கா இவங்களுடைய அணுகுமுறைக்கும் சரி, அது மாதிரி அவங்க கேட்கிற ப்ராடக்ட்டும் சரி, பெஸ்ட் ரேட்லயும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஷோரூம்ல போயிட்டு நம்ம மத்த கலெக்ஷன்ஸ் நம்ம அப்படியே பார்க்கலாம். இப்ப இது அல்லாம நம்ம வந்துகிட்டே இருக்கு சார். ஆமா, அந்த ஓல்ட் பில்லிங் ரேட்ல நான் கேட்டிருக்கேன். கம்பெனி பில் அப்லோட் பண்ணிருக்காங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஒரு கண்டெய்னர்ல வந்திருக்கு. ஓகே, அத கூட நம்ம பார்க்கலாம். இப்போ கண்டெய்னர் வந்திருக்கு. ஆமா, சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 40 ஏசி வந்திருக்கு ஹிட்டாச்சில. ஓகே, ஹிட்டாச்சி பிராண்ட்ல இன்க்ளூடிங் கேஸோட. மெயினான விஷயம் என்னன்னா 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. சூப்பர். இது நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணா வராது. ஓகே, ஆமா, அதான் மெயினான விஷயம். எல்லாம் இப்ப ஆன்லைன்ல செக் பண்ணா சப்போர்ட் நீங்க வாங்குன அந்த நிமிஷமே டெலிவரி. சூப்பர். இப்ப பண்றீங்களா? நீங்க சம்மர் இன்ஸ்டலேஷன் இன்னைக்கே முடிச்சிட்டோம் சார். ஆமா, இல்ல நான் அதான் பாத்துட்டேன். 1 ஹவர்ல இன்ஸ்டலேஷன். நமக்கு வீடியோ முடியல, அதுக்குள்ள அங்க இன்ஸ்டலேஷன் ஆளு போய் கால் பண்ணிட்டாங்க. கஸ்டமர் எல்லாம் உங்களுக்கு கால் வந்துருச்சு. ஆமா, சோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்க ஃபுல் ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபுல்லா ஹிட்டாச்சி ஸ்டாக், இறக்குற ஸ்டாக் இருக்கு. எல்லாமே பெருகிட்டு இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சார் இப்போ இந்த செக்ஷன்ல என்னென்ன அவைலபிள்? சார் ஃபேன்ஸ் இருக்கு சார். ஓகே, ஃபேன் இருக்கு, அந்த அயன் பாக்ஸ் இருக்கு. இல்ல 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியோட சார். இன் கேஸ் ஏதாவது ஃபால்ட் இந்த கொடுத்துட்டு பீஸ் எடுக்கலாம் சார். ஓரேன்லாம் 799. ஓகேங்களா? இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஸ்டீல் வாட்டர் பாட்டில் ஒன்று ஃப்ரீயா கொடுத்தோம் சார். வாட்டர் பாட்டில். ஓகே, இது அயன் பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஃப்ரீ. நம்ம கடையில எந்த பொருள் வாங்கினாலும் அது கிஃப்ட் தான். வேற லெவல். ஓகேங்களா? எஸ்எஸ்ல ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று அயன் பாக்ஸ் வாங்கலாம் கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர். ஒரு கிரைண்டர் வாங்கினாலும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அயன் பாக்ஸ் கிஃப்டா கொடுத்துருவோம். சரிங்களா? ஒரு சீலிங் ஃபேன் வாங்கினாலும் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா கொடுத்துருவோம். சரி, ஸ்டார்டிங் ரேஞ்சில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாயில இருந்து சீலிங் ஃபேன் இருக்கு. 2 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டியோட. ஓகே, இன் கேஸ் ஏதாவது ஃபால்ட்னா ரீப்ளேஸ்மெண்ட் சார். சூப்பர். ஃபுல் டைரக்ட் டோர் ஸ்டெப் சர்வீஸ். கம்பெனி டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாஸ்க் இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீமியம் செக்மெண்ட் எல்லா செக்மெண்ட்லயும் ஃபேன் இருக்கும். ஓகே, உஷா இருக்கு, ஓரியன்ட் இருக்கு, கிராம்ப்டன் இருக்கு.
அதுக்கு அந்த பிஎல்டிசி பேனல் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, இது ஃபுல்லா இண்டக்ஷன் சார். இண்டக்ஷன்ஸ் வந்து பிரஸ்டீஜ் பிரீமியர், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஸ்டார் வரும், அந்த பிஜிஎன் வரும், கிரீன் செஃப் வரும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரீன் செஃப் அந்த மாதிரி கெட்டில் இருக்கும். இது எல்லாமே ஃபேன் செக்மெண்ட். இது டேபிள் ஃபேன், பெடஸ்ட்ரியல் ஃபேன், சீலிங் ஃபேன். சோ எல்லா செக்மெண்ட்டும் நம்ம டெவலப் பண்ணலாம். இது ஃபுல்லா ஃபேன் செக்மெண்ட். இந்த புல்லட் ஜார் மிக்ஸி இருக்கும். ஒரு அயன் பாக்ஸே உங்களுக்கு 350 கொடுக்குறேன் சார். என்னது 350 ரூபாய்க்கு அயன் பாக்ஸ் கொடுக்குறேன் சார். 350 ரூபாய்க்கு 2 இயர்ஸ் வாரண்டி விட. ஆமா சார், அயன் பாக்ஸ். ஆமா, வேற லெவல் போங்க. ஃபைபர் பாடி அதுவும் சூப்பரா இருக்கு. 350 ரூபாய்க்கு அயன் பாக்ஸ். 350 ரூபாய்க்கு உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு இந்த இதுக்கு சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டவ். ஓகேங்களா, எஸ்எஸ்ல வேணுமா, அந்த கிளாஸ் டாப்ல வேணுமா, 2 பர்னர், 3 பர்னர், 4 பர்னர், அது பிரீமியர், பட்டர்ஃப்ளை, விடியம், கிரீன் செஃப், பிரீத்தி, சௌபாக்கியா, சோ எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கணும். எல்லாமே ஓகேங்களா, கஸ்டமர் என்ன கேட்கலாம் கொடுக்க முடியும். பிரைஸ் கம்மியாவும் கொடுக்க முடியும். சரிங்களா, இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீத்தி ஓகே மிக்ஸி விடியம் ஏடிசி மிக்ஸி. ஓகே, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீத்தில ஹை எண்ட் மாடல்ஸ் எல்லாமே நம்ம அவைலபிள் தான். பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டவ் 11,000 ரூபாய் சார். ஸ்டவ் வெறும் 11,000 ரூபாய்க்கு, வெறும் 16,000 ரூபாய். பாஸ்ட் இம்போர்ட்டட் மாடல். அதான் சொல்றேன், அப்படியே 50% ஆஃப்ல கொடுக்குறேன். அதான் சொல்றேன், வெறும் உங்களுக்கு 11,000 ரூபாய்க்கு 50% டிஸ்கவுண்ட் கொடுத்து 5,500 ரூபாய் ஸ்டவ் கொடுக்குறேன் சார். அடியா, ஓகேங்களா, 5,500 ரூபாய் ஸ்டவ். ஓகே, சோ இதுல 3 லிட்டர் குக்கர், 5 லிட்டர் குக்கர், அது எல்லாமே மிக்ஸி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா வரும். இது ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான். இவ்வளவு குவாண்டிட்டி வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். கிஃப்ட் ஐட்டமே ஒரு 2 லட்சம் கிஃப்ட் ஐட்டம் வச்சிருக்கேன் சார் மேல. கண்டிப்பா. சோ இது இல்லாம புல்லட் லாக் பீரோஸ் இருக்கும். ஓகே, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும். இதெல்லாம் குடோன்ல ஃபுல்லாவே ஸ்டாக் இருக்கு. நம்ம குடோனும் போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் உடைய அடுத்த ஒரு ஒன் ஆஃப் த கூட இந்த மாதிரி நிறைய குடோன் இருக்கு. இந்த குடோன்ல என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்தலாம் சார். இப்போ என்ன பிகினிங்ல சார், இப்போ ஏசியோட ஆஃபர் ஒன்று சொல்லிடுறேன் சார். ஓகேங்களா, எக்ஸ்க்ளூசிவ் உங்க சேனலுக்காக கொடுக்குறேன் சார். தேங்க்யூ. ஓகேங்களா, 39,990 ரூபாய்க்கு எல்ஜி 3 ஸ்டார் ரேட்டிங்ல ஒரு ஏசி எடுங்க. டியூவல் இன்வெர்டர்ல 10 வருஷம் வாரண்டியோட, 5 வருஷம் மதர் போர்டு வாரண்டியோட. ஓகே, 39,990 அது எடுத்தீங்க அப்படின்னா 10,000 மதிப்புல சோஃபா ஒன்று ஃப்ரீயா கொடுத்தேன் சார். சூப்பர் சார், போங்க சாரே உட்காந்து அப்படியே தூங்கிடலாம். உங்களுக்கு 3 சீட் சோஃபா 10,000 மதிப்புள்ள சோஃபா ஃப்ரீயா கொடுத்துறேன் சார். ஃப்ரீயா கொடுத்துறாங்க. நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிற சம்மர் எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர். நம்ம எல்ஜில டியூவல் இன்வெர்டர் 10 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு 39,990. ஆமா, அதுக்கு ஒரு சோஃபா ஃப்ரீ. சோ எல்ஜி மட்டும் கிடையாது, இன்னொரு 5 பிராண்ட் வச்சிருக்கேன். சரி, 34,990க்கு நல்லா கொடுக்க முடியும். சரிங்களா, அது பிராண்ட் காமிக்க வேண்டாம், ஏன்னா மத்த ஷோரூம் உங்களுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது. நான் பெஸ்ட் ரேட் கொடுக்குறேன். சோ மத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாம நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா, இருக்கிற பெஸ்ட் ரேட்டா கொடுக்குறேன். நேரடா விசிட் பண்ணும்போது நிறைய ஆஃபர்ஸ் பண்ணலாம். இது கூட எல்லாம் ஒன் ஆஃப் த கூட தான் மேரேஜ் சீசனுக்கு தேவையான, அதாவது உங்க வீட்டுல இந்த சீர்வரிசை தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கல்யாண சீர்வரிசை. ஆமா, இந்த குடோன்ல அவைலபிள். ஆமா சார், இதெல்லாம் புது மாடல் நியூ அரைவல்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள். நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பிளைனா தான் பாத்திருப்பீங்க. இதுல ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கும். சோ இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும். இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஈக்குவலா பீரோ செஞ்சு கொடுக்க முடியும். இந்த கலர்லயே எனக்கு பீரோ வேணும் அப்படின்னா சேம் மேட்சிங்ல கொடுத்துடலாம். சரிங்களா, இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா புல்லட் லாக் பீரோஸ், ஹெவி டியூட்டி புல்லட் லாக் பீரோ. ஓகேங்களா, எல்லாமே கஸ்டமைஸ் தான். நம்மளுக்கு என்ன சௌகரியத்தை எப்படி தேவைப்படுதோ செஞ்சுக்கலாம். இங்க ஒரு லாக்கர் வரும், அதுக்கடுத்து இங்க ஒரு லாக்கர் வரும், இங்க ஒரு லாக்கர் வரும். எல்லாமே கஸ்டமைஸ். என்ன கலர் வேணும், என்ன டிசைன்ல வேணும், மேரேஜ் கப்பிள்ஸ் போட்டோஸ் வேணுமா, குட்டீஸ் போட்டோஸ் வேணுமா, என்ன போட்டோஸ் வேணும் போட்டு கொடுக்கலாம். சரிங்களா, கல்யாண காம்போ வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு இந்த போட்டோஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். போட்டோ. ஆமா, கல்யாணம் நீங்க என்ன போட்டோ கேக்குறீங்களோ ஃப்ரீயாவே பண்ணி. கலர்ஸ் நிறைய இருக்கும் சார். ஓகே, இதுல என்ன கலர்ஸ் வேணா எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இது என்ன சார், காட்னா என்ன ரேஞ்ச்ல இருந்து? இது காட் வித் பெட், பில்லோ, பெட்ஷீட் கவர் ஃபுல் செட்டே சொல்றேன். ஓகே, 19,990 கொடுங்க. 19,990க்கு ஃபுல் செட். ஓகே, பில்லோ அதே மாதிரி உங்களுக்கு பெட் எல்லாம் ஃபுல் செட்டே கொடுத்துறீங்களா. அதுக்கு அடுத்து அப்கிரேட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா புது மாடல்ல ஹெட் பார் ஸ்டோரேஜோட காட். ஓகே, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா 2,200 ல இருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் 2,200 ல இருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓகே, ஸ்டார்டிங் ஆகுது. அதுக்கு அடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ், பீரோ எடுத்தீங்கன்னா 7,999 ல இருந்து பீரோ சார். சூப்பர் சார், 7,999 ல இருந்து பீரோ ஆகுது. ஓகேங்களா, ஓகே, இது பீரோஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இது ஃபுல்லா கலர்ஸ் இருக்கும். இது எல்லாமே கல்யாண காம்போங்க. கல்யாண காம்போல அது மாதிரி பெட்டா இருக்கட்டும் எல்லாமே. இது பாருங்க, பெட்ல சூப்பரான அந்த மாதிரி இந்த லைன் அண்ட் கட்லு இதெல்லாம் 1,400 கொடுக்குறேன் சார். 1,400 கொடுத்துறீங்க. ஆமா, ஓகேங்களா, நாடகட்ல. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பெட் பிரீமியம் செக்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா இது பாப்பி. ஓகே, அந்த ரிப்போஸ், ஸ்மார்ட் வெல். ஓகே, ஓகேங்களா, அந்த டிலைட். சோ மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே தான். இதெல்லாம் வந்து 5 வருஷம் வாரண்டியோட 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துறோம். ஓகே, இதுவே 5 சீட் சோஃபா
12,990 சார். 12,990க்கு 5 சீட்டர் சோஃபா, 3 சீட்டர் இது கூட 2 சீட் சேர்த்து ஓகே 12,990 கொடுக்குறோம். லிமிடெட் ஃப்ரீ ஆஃபர் தான். ஓகேங்களா? இதான் 18,000 கொடுத்துருந்தது. இப்போ ஆஃபர்ல இந்த ரேட் அடிச்சிட்டு இருக்கோம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் சார். ரெடி ஸ்டாக் இமிடியேட் டெலிவரி கொடுக்குற காரணமே எங்கல ஸ்டாக் இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய குடோன் இருக்குதுங்க, ஏகப்பட்ட குடோன் இருக்கு. நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம்னா வீடியோ எங்கேயே போயிடும். அதனால நான் உங்களுக்கு ஷார்ட்டா காமிக்கிறேன். சும்மா வார்த்தைகள்ல சொல்றேன் இல்லைங்க, எல்லாத்துலயுமே இங்க பாருங்க ஹெவி கலெக்ஷன்ஸ் குடோன். இது ஃபுல்லா கட்டில்ஸ் அவைலபிள் இருக்கு. இது ஃபுல்லா அது மாதிரி வாஷிங் மிஷினா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாமே ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கு. இப்போ எல்லாமே பழைய பில் ரேட்லயே கொடுக்க போறாங்க. இப்ப ஸ்டாக் இருக்குதுன்னா பழைய பில் ரேட்லயே கொடுக்க போறாங்க. எல்லாமே ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃப்ரீசர் பாக்ஸ் சொல்லிருந்தேன் இல்லையா, ஃப்ரீசர் வெஸ்டர்ன்ல. ஓகே, ஃப்ரீசர் பாக்ஸ், ஃப்ரீசர். ஆமா, நம்ம அது பார்க்கல. அதனுடைய இது உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. அது மாதிரி வீடியோ பாக்குறீங்கன்னாக்கா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. போன் நம்பர் வீடியோல இருக்கு, அட்ரஸ் எல்லாமே கீழே டெஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் கொடுத்திருப்பேன். டீ குட் காட்டு ஹெவி குவாலிட்டில ஓகே ஓகே வித் குஷனோட சேர்த்து சரி ஃபுல் செட்டே கொடுத்துறேன். மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய். சரி, நான் ஆஃபர்ல 16,000 கொடுக்குறேன். 11,000 ரூபாய்க்கு வித் 16,000 ரூபாய்க்கு வித் குஷனோட சேர்த்து ஹெவி குவாலிட்டில டீ குட்ல கொடுத்து. ஓகேங்களா? இது கூட இல்லாம வாங்குற பொருள் எல்லாமே ஆன் ஸ்பாட் டெலிவரி. மெயினான விஷயம் தான். நீங்க பொருளை புக் பண்ணிட்டு எப்போ இன்சேஷன் வருவாங்க அந்த டவுட்டே வேண்டாம். ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறேன், ஃபாஸ்ட் இன்சேஷன் கொடுக்குறேன். சென்னைக்குள்ள கஸ்டமர் 0% ரிமெம்பர்ல இஎம்ஐ ஃபெசிலிட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் படி ஏறினீங்கன்னாக்கா உங்க பணம் மிச்சம். கண்டிப்பா உங்களுக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னொரு கஸ்டமர் ரெஃபர் பண்ணும் போது எங்களுக்கு வர சர்வீஸ் சப்போர்ட் தான் மெயின். அது கஸ்டமர் நிறைய ரெஃபர் பண்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா எங்களுக்கு வாங்குற கஸ்டமர் ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறாங்க. கண்டிப்பா 100% சாட்டிஸ்ஃபைட் ஆகிறாங்க. கஸ்டமரே சொல்றாங்க உங்க கடையில வாங்கினா ராசி இருக்குப்பா, அந்த ஸ்பாட்ல சர்வீஸ் சப்போர்ட்டா இருக்கு. கண்டிப்பா அந்த ராசிக்காக தான் நான் திரும்ப ஒரு பொருள் வாங்க முடியுது எங்கள்ட்ட வந்து. அதுவே பெரிய சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்றாங்க. அந்த சந்தோஷம் எங்களோட வெற்றி தான். சரிங்களா? உங்களோட ஆதரவு தான் எங்களோட வெற்றி. ஸோ இவ்வளவு பேர் அங்கே ஒர்க் பண்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்டாஃப் 15 பேர் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா, ஸோ கஸ்டமரான சப்போர்ட் இருக்க வச்சது நாங்கள் கொடுக்குறோம் இந்த சப்போர்ட். கண்டிப்பா சரிங்களா? ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் சப்போர்ட்டோ பெரிய பெரிய ஸ்டோர் மாதிரி வளர்ந்த கம்பெனிலாம் கிடையாது. ஸ்டார்டிங் பீரியட்ல நம்ம பேசிக் மெக்கானிக் இருந்து வந்ததுனால நம்ம எந்த அளவுக்கு லீஸ்ட் அமௌண்ட் கொடுக்க முடியும் கஸ்டமருக்கு பெனிஃபிட்டா கொடுத்துட்டு இருக்கோம். கல்யாண காம்போல இங்க ரேட்டை யாராலும் அடிச்சுக்க முடியாது. அதில் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். ஹை குவாலிட்டியில பட்ஜெட்ல கொடுக்குறோம். பெஸ்ட் ரேட்ல இருக்கும். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் வீடியோலயே இருக்கும். அது மாதிரி கீழே டெஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருப்பேன். நான் உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.